வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, தொடர் விக்கல் அதற்கான எளிய தீர்வு முறைகள். நம்மளில் பல பேருக்கு இந்த தொடர் விக்கல் ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு 4 எளிய முறைகளை நம்ம வீடியோவில் பார்ப்போம். முதலாவது, ஒரு கரண்டி அளவிற்கு சர்க்கரையை வாயில் போட்டு சுவையுங்கள், விக்கல் நின்று போகும். இரண்டாவது, மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து சற்று நேரம் வைத்திருந்து பின்னர் மெதுவாக மூச்சை வெளியேற்றுவதன் மூலம் விக்கலை போக்கலாம். மூன்றாவது, வேகமாக ஒரு சொம்பு தண்ணீர் குடித்தால் விக்கல் நின்று போகும். நான்காவது, வேகமாக ஒரு சொம்பு நன்றாக புளிச்ச மோர் குடித்தால் விக்கல் நின்று போகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.